ஓகே, ஃபைலம் 6 இதுக்கு முன்னாடி பார்த்தது ஃபைலம் 5 பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்குறது வந்து ஃபைலம் 6 இருக்குது. ஸோ ஃபைலம் 6 வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அன்னலிடா. இதை நம்ம வலதசை புழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். வலை தசை புழுக்கள், வலதசை புழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஏன் வலதசை புழுக்களாக இருக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு பெயர் வருது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அனிமல்ஸை பற்றி ஒரு டீட்டெயில் கொடுக்கலாம். ஸோ அன்னலிடா அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு தொகுதி இது. ஸோ இது எங்கே சார் இருக்கும் அப்படின்னா, which lives both aquatic and terrestrial portions, ரெண்டுலையுமே இருக்கும். அது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரி தான் இந்த அன்னலிடா. ஸோ இப்போ நீரில் வாழக்கூடிய அன்னலிட்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபெமிலிஸ் நீரிஸ் அப்படின்னு ஒரு உயிரினம் இருக்குது. தமிழ்லேயே இதுக்கு பேர் வந்து என்ன கொடுப்பாங்கன்னா நீரிஸ்ன்னு தான் இருக்கும். தமிழ்லேயே இதுக்கு என்ன பேர், நீரிஸ் அப்படின்ற உயிரி நீரில் வாழக்கூடியது. டெரஸ்ட்ரியலாக இருக்கக்கூடிய அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் எர்த்வார்ம். மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா இது நிலத்தில் வாழக்கூடிய உயிரிகளில் வந்துடும், மண்புழு. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இட் லைவ்ஸ் போத் அக்வாட்டிக் அண்ட் டெரஸ்ட்ரியல் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ வேறு என்ன சார் இந்த அனிமல்ஸை பற்றி சொல்லலாம் நிறையா. அக்வாட்டிக்கில் வந்து பைலேட்ரல் சிமெட்ரிக்கலாக இருக்கும். லேட்ரல் சிமெட்ரி, அதாவது இருபக்க சமச்சீரை கொண்டது. வேறு என்ன சார் சொல்லலாம் அப்படின்னா, ட்ரிப்ளோபிளாஸ்டிக் அனிமல்ஸாக இருக்கும். ட்ரிப்ளோபிளாஸ்டிக் அனிமல், மூவடுக்கு உயிரி. ஸோ இங்கே கொடுக்கும்போது இருபக்க சமச்சீர் கொண்டது, மூவடுக்கு உயிரி. நான் வச்சுக்கலாமா, இரண்டு அடுக்கு சமச்சீர் கொண்டது, இருபக்க சமச்சீர். இது இருபக்க சமச்சீர், இது வந்து மூவடுக்கு உயிரி. ஸோ இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்கும். அப்போ நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியது. நீரில் வாழக்கூடிய அன்னலிட்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் நீரிஸ், நிலத்தில் வாழக்கூடியதுக்கு வந்து டெரஸ்ட்ரியல்ஸ் கால்ட் as the earthworm. ஸோ bilateral symmetry, triploplastic animals, and then வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, it is organ system level of organization. Organ system level of organization. Organ system level of organization. ஆக்சுவலாக நம்ம 5th ஃபைலமும் ஆர்கன் சிஸ்டம் லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன் தான். அதில் வந்து நான் ஆர்கன் லெவல்னு சொல்லியிருப்பேன். ஆர்கன் லெவல் மட்டும் இல்லை, ஆர்கன் சிஸ்டம் லெவல். ஏன்னா மேக்ஸிமம் ஆர்கன் சிஸ்டம் லெவல் இருக்குது, ஆர்கன்லையும் இருக்குது. சில புக்ஸில் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆர்கன் சிஸ்டமில் உங்கள் புக்கில் என்ன இருக்குன்னா அதுவும் ஆர்கன் சிஸ்டம் லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன். ஸோ 5th ஃபைலம்ஸ் ஆல்சோ பிலாங்ஸ் டு ஆர்கன் சிஸ்டம் லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன், பிகாஸ் இது கண்டைன் அண்ட் மெனி ஆர்கன்ஸ். நிறைய ஆர்கன்ஸ் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ஆர்கன் சிஸ்டம் லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன். அதாவது உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு கொண்டது. உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்புடையவை. உறுப்பு அளவிலான கட்டமைப்பு கொண்ட உயிரினங்கள் தான் இது. ஸோ இதோட ரொம்ப ஸ்பெஷலைசேஷன் என்ன சொல்லலாம், அன்னலிடா பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷலாக நம்ம சொல்லலாம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பாருங்க. இட் ஹேஸ் longitudinal and circular muscles. நீள்போக்கான வட்ட வடிவிலான தசைகளை பெற்றிருக்கும். நீள்போக்கான வட்ட வடிவிலான தசைகளை கொண்டிருக்கும் இந்த உயிரி. நீள்போக்கான வட்ட வடிவிலான தசைகளை பெற்றவை. இதனுடைய உடல்கள்ல it has segment on
their surface. அதனுடைய உடலோட மேல் புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கோடுகளாக இருக்கும், செக்மெண்ட்ஸ் இருக்கும். அதனால இதுக்கு வந்து என்னன்னா செக்மெண்டட் பாடிஸ், உடற்கண்டங்களை கொண்டுள்ளது. இதன் உடல் வந்து பார்த்தீங்கன்னா உடற்கண்டங்களை கொண்டவை அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இந்த உடற்கண்டங்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மெட்டாமெரிசம். ஸோ மெட்டாமெர்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன பாருங்க, the annelids as called as the தமிழ்ல வலதசை புழுக்கள், இவை நீரிலும் நிலத்திலும் வாழும் இயல்புடையது. So bilateral symmetry, triploplastic animals, organ system level of organization because the well developed organs. And then it has longitudinal and circular muscles. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீள்போக்கான தசைகளும் வட்ட வடிவிலான தசைகளையும் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் it has a segment on the surface of the body. அதன் உடலின் மேல்புறத்தில் இது போன்ற அந்த அமைப்புகள் கொண்டிருக்கும். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டாமெரிசம். அதாவது உடற்கண்டங்களை பெற்றிருக்கும். இந்த உடற்கண்டங்களுக்கு என்ன பேர்னா மெட்டாமெரிசம். சிம்பிளாக சொல்லுவாங்க, இந்த உயிரி வந்து என்ன கண்டங்களை பெற்றும் உடற்கண்டங்கள் மெட்டாமெரிஸ் வந்து பெற்றிருக்கும். அதனால இட்ஸ் கால்ட் அஸ் மெட்டாமெரிசம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அண்ட் தென் இதில் இன்னும் நம்ம நிறைய தகவல்களை பதிவு செய்யலாம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வரைக்கும் கொடுத்துருக்கிறதுலாம் இந்த ஃபைலத்தோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. இதில் வேறு என்ன சார் கொடுக்குறாங்கன்னா இந்த நீடிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்டான தகவல்கள் இருக்குது. இதில் என்னன்னு பார்க்கலாம். நீடிஸ் வந்து எப்படி இருக்குன்னா, இப்படி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்பயாவது டயக்ராம்ஸில். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா. நல்லாவே இருக்கும் நீடிஸு, நான் போகிற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிற ciliated portions known as parapodia. So இந்த parapodia எதுக்கு சார் பயன்படுதுன்னா, which help locomotion in the aquatic regions. Aquatic surface. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கான்செப்ட்ல கொடுத்துட்டோம். நீரில் வாழ்கிற உயிருக்கு நீரிஸ் வந்து என்ன பண்ணுன்னா தண்ணியில் வந்து நீந்தும் தன்மை கொண்டது. அது எப்படி நீந்துது அப்படின்னா, it has and parapodia called as the like ஒரு ஃபிங்கர்லெக் ப்ரொஜெக்ஷன் பார்க்கறதுக்கு வந்து நீட்சிகள் மாதிரி இருக்குது பாரு, வெல் போன்ற நீட்சிகளை பெற்றிருக்கும். இதை வந்து இணை உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இணை உறுப்புகளுக்கு பேர் தான் parapodia. So நீரிஸ் contain parapodia which help locomotion. ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு நகர்ந்து செல்வதற்கு இந்த நீட்சிகளை அது பயன்படுத்தி கொள்கிறது. ஸோ அப்போ நீரிஸோட சிறப்புன்னு கேட்டாங்கன்னா, நீரிஸ் வந்து நகரும், நீரில் வந்து அது ஈஸியாக நகர்ந்து செல்லும். அது நகர்ந்து, அதாவது இடைப்பயிற்சி அடையும். அதுக்கு parapodia என்ற இணை உறுப்புகளை இது பயன்படுத்தும். பட் இந்த எர்த்வார்ம் சொல்லப்படுற மண்புழு இந்த சர்க்குலர் அண்ட் லாங்கிடியூடினல் மசில்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகரும். ஏன்னா அந்த எர்த்வார்முடைய பாடிஸில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பின்ஸ் இருக்கும், அதாவது முட்கள் அப்படின்னு காணப்படும். இந்த முட்களை யூஸ் பண்ணி அது என்ன பண்ணுது அப்படின்னா நகர்றதுக்கான வாய்ப்புகளை அது பெறும். ஆனால் இது வந்து டெரஸ்ட்ரியல் இருக்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக்கில் இருக்குது. அப்போ நீரில் வாழ்கின்ற உயிரினங்கள் parapodia என்ற அமைப்புகளை பயன்படுத்தி நீந்துவதற்கு பயன்படுது. நிலத்தில் வாழ்கின்ற இந்த வலைதசி புழுக்கள் வந்து முட்களை பயன்படுத்தி மற்றும் உறிஞ்சிகள் ஒன்று இருக்கும், இதெல்லாம் பயன்படுத்தி அது நகர்வதற்காக இது பயன்படுத்தப்படும். ஸோ இந்த இடத்துல நம்ம சொல்ற விஷயங்கள் எல்லாம் அன்னலிடானா என்ன அப்படின்னு பார்க்குறோம். அன்னலிடான்றது நீரிலும் நிலத்திலும் வாழும் இயல்புடையது. நீரில் வாழ்வதற்கு எடுத்துக்காட்டு நீரிஸ், நிலத்தில் வாழக்கூடியது மண்புழு. ஸோ இரு பக்க சமைச்சு மோடுக்கு உயிரி உறுப்புகளான கட்டமைப்புகளை கொண்டது. இதனுடைய ஸ்பெஷலைசேஷன்ஸ் பார்க்கும்போது இதனுடைய தசைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா நீள் வரிசையிலும் வட்ட வடிவிலும் தசைவைப்புகளை பெற்றிருப்பதால் அது நகர்வதற்கு எளிமையான ஒரு வாய்ப்பை பெறுகிறது. அண்ட் ஆல்சோ ஹேவிங் த செக்மெண்ட்ஸ், இட்ஸ் கால்ட் அஸ் மெட்டாமெர்ஸ், தமிழில் மெட்டாமெரிசம். ஸோ மெட்டாமெரிசம் என்ற உடற்கண்டங்களை பெற்றிருப்பதால் இது நகர்வதற்கு எளிமையாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த உயிரத்தில் ரொம்ப ஸ்பெஷலைசேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன் ஒன்று இருக்குது.
எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். கழிவு நீக்க உறுப்பு எதுன்னு கேட்பாங்க. இங்க வந்து நெஃப்ரிடியா அப்படின்னு சொல்லப்படுறது தான் கழிவு நீக்க உறுப்பாக பயன்படுத்தப்படுது. ஸோ இங்க என்ன பயன்படுத்துறாங்க பாருங்க, எக்ஸ்கிரீட்டரி ப்ராடக்ட் வந்து ரிலீஸ்டு பை nephridia. So nephridia mainly has two type, protonephridia, metanephridia அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான nephridias இருக்கும். ஆனா இங்க கேட்கும்போது ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு முறை நீட்ல வந்து ஃப்ளேம் செல் கேட்டிருந்தாங்க அந்த எக்ஸ்கிரிஷனுக்காக. அதே மாதிரி இந்த மாதிரி கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அனலிடாவில் வலதசை புழுக்களில் கழிவுநீக்க பணிகளை மேற்கொள்ளக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா நெஃப்ரிடியா. ஸோ நெஃப்ரிடியா ஹேஸ் டூ டைப், மெட்டாநெஃப்ரிடியா அண்ட் புரோட்டோநெஃப்ரிடியான்னு ரெண்டு டைப்ஸ் இருக்கும். அந்த நெஃப்ரிடியா வந்து ஒரு சில புக்கில் இருக்குது. ஸோ அப்போ சிம்பிளாக கேட்கும்போது எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன் நோன் அஸ் தி நெஃப்ரிடியா அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நீரீஸ் கொடுத்துருக்கும்ல, இந்த நீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இதில் வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். இது வந்து டயோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேல் ஃபீமேல் ஒரே ஆர்கானிசத்தில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டயோசிஸ். இந்த எர்த்வார்ம் மாதிரி இருக்கிற உயிரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மோனோசியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது மேல் தனியாக இருக்கும், அது தனியாக இருக்கும், ஃபீமேல் வந்து தனியாக இருக்கும். ஸோ அப்போ மேல் ஃபீமேல் வந்து தனித்தனியாக இருந்தால் அது மோனோசியஸ். ரெண்டும் ஒரே உயிர்கள் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டயோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பை யூசிங் செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன் இனப்பெருக்கம் வந்து பால் இனப்பெருக்க முறைகளை அது மேற்கொள்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த உயிரினுடைய ரொம்ப சிறப்பான விஷயம். அதை நம்ம ஞாபகம் நேரம் கொடுத்துருக்கோம். ஞாபகம் வச்சுக்கணும். வலதசை புழுக்கள் என்பது காரணம் அது வந்து தசைகள் வலையமைப்புகளை பெற்றிருக்கும். ஸோ சர்க்குலராக இருக்கும். அது மாதிரி இன்னொரு நீள்வசைகளில் இருக்கிறதுனால இது வலதசை புழுக்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்கும். நீரிலும் நிலத்திலும் வாழும்னு சொல்லிட்டேன். ஸோ இதனுடைய ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு கேட்டேன், இட் ஹேஸ் செக்மெண்ட்ஸ். செக்மெண்டட் பாடிஸ் நவுன் அஸ் தி மெட்டாமெஸ், தமிழில் மெட்டாமெரிசம். ஸோ பாரபோடியா நத்திங் பட் இஸ் finger-like projection arranging the lateral side of the nereis which help locomotions in the aquatic surface, and excretory organ called as the nephridia. So finally sexual reproduction happened in the species particulars. Examples கேட்பாங்க. இல்லை எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் வந்து எர்த்வார்ம், லீச், அட்டை, நீரீஸ். ஸோ இது எல்லாமே வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் த அனலிட்ஸ். அனலிடாவோட சிறந்த உதாரணங்களாக சொல்லப்படும். மண்புழு அது வந்து பார்த்தா லாம்ப்டோமேர்டி அப்படின்னு சொல்லுவாங்க அறிவியல் பேர். லீச் வந்து ஹிரிடினெரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிரிடினெரியா அப்படின்றது வந்து லீச்சோட பெயர். ஸோ இது மாதிரி வார்த்தைகளை நினைவில் வச்சுக்கோங்க. திஸ் இஸ் அனலிடா. இப்போ நம்முடைய 7வது தொகுதிகளுக்கு நம்ம